Alhamdulillah. Yarhamukallah. Yahdikumullahu wa yuslihu balakum. அப்பா, அக்கா தும்புனதுக்கு நீங்க எதுக்கு துவா சொல்றீங்க? ஒரு முஸ்லிமுக்கு மற்றொரு முஸ்லிம் மேல சில கடமைகள் இருக்கு. அதில் ஒன்று, யாராவது இரும்பினால் அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல வேண்டும். அதுக்கு பதிலாக நாங்கள் யர்ஹமுக்கல்லாஹ் சொல்ல வேண்டும். ஓஹோ, அப்படியானால் இதனுடைய அர்த்தம் என்ன அப்பா? யர்ஹமுக்கல்லாஹ் என்று சொன்னால் கடவுள் உன் மீது இரக்கம் கொள்ளட்டும் என்று அர்த்தம். ஓ, அப்படியா? Alhamdulillah. யர்ஹமுக்கல்லாஹ். Yahdikumullahu wa yuslihu balakum. அலி, நாங்க பெண்களுக்கு பதில் சொல்கின்றால் யர்ஹம்கில்லாஹ் சொல்ல வேண்டும். அது ஆண்களுக்கானால் யர்ஹம்கல்லாஹ் என்று சொல்ல வேண்டும். புரிஞ்சுதா? മാഷാ അല്ലാഹ്. കുഞ്ഞു മനസ്സുകളിൽ നന്മയും സ്നേഹവും വളർത്തിയെടുക്കാൻ നല്ലത് മാത്രം കാണാനും കേൾക്കാനും കുട്ടികൾക്ക് ഞങ്ങൾ അവസരമൊരുക്കുന്നു. ഞങ്ങളുടെ ഈ ചാനൽ ഇന്ന് തന്നെ സബ്സ്ക്രൈബ് ചെയ്യൂ. സബ്സ്ക്രൈബ് ചെയ്യുന്നതോടൊപ്പം ഈ ബെല്ലൈക്കൺ കൂടി ക്ലിക്ക് ചെയ്താൽ ഞങ്ങളുടെ വീഡിയോസിനെ കുറിച്ചുള്ള ഏറ്റവും പുതിയ വിവരങ്ങൾ നിങ്ങൾക്ക് ലഭിക്കുന്നതാണ്.